350 கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க 2 மணி நேரம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது போல் மேலே வரைக்கும் ஊறி வெந்திருக்கும். தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு கிரைண்டரில் போடுங்க. கிரைண்டரில் போடுறப்போ 150 ml தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு தடவை ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் அந்த மாவை அரைங்க. உளுந்தை வந்து அரை மணி நேரம் அரைச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு மேலே வேண்டாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கிக்குங்க. பொடிசாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட்டிக்கிட்டே நறுக்கிங்க. 2 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து 1க்கு பாதியாக உடச்சிக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா வந்து பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், நம்ம உடச்சி வச்சுருக்கிற மிளகு 2 டீஸ்பூன் மிளகு, அதை வந்து அதையும் அப்படியே லைட்டாக தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீங்கள் இறக்கிறப்பே உங்களுக்கு தெரியும் அந்த பக்குவம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். இதோட நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் தேவைக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப போட்டு அடிச்செல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. சாதாரணமாக இப்படி கிளறினாலே போதும். ஏன்னா இந்த வெங்காயம், மிளகு எல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். இது போல் ஒன்றுக்கு ஒன்று அப்படியே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, சின்ன கடாய் இருந்தால் போதும், சின்ன குடும்பத்துக்கு அந்தளவுக்கு இருந்தாலே போதும். கடாயை வந்து வச்சுக்கோங்க. அதில் எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக வந்து சூடு பண்ணிடக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். உங்களுக்கு மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வடை வந்து ஈவனாக வந்து உங்களுக்கு வேகும், வெளியிலையும் உள்ளேயும் ஈவனாக வேகும். இந்த மாதிரி மாவு எடுக்கிறப்போ கையில் வந்து நீங்கள் தண்ணி தொட்டுக்கிட்டு மாவு எடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் கையில் வந்து ஒட்டாது. எடுக்கிறப்போ கட்டவரில் வச்சு நடுவில் அப்படி அழுத்துனீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி போடுறப்போ இந்த ஆள்காட்டி விரலாம் பக்கத்தில் இருக்கிற நடுவரில் வச்சு பின்னாடி ஹோல்ஸ் பண்ணி அப்படியே போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக அழகாக வரும். அந்த பாருங்கள் அதை எப்படி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போடுங்க. போட்டிங்கன்னா அழகாக வடை வரும். அதில் மொறுன்னு இருக்குங்க. சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இதோடைய ரெடி பண்ணுற டைமே 2.5 மணி நேரத்தில் ஒரு உளுந்த வடை அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக நல்லா செய்யலாம். அதே நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வடை ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லை சோடா சேர்க்க தேவையில்லை, இந்த அந்த மாதிரி எக்ஸ்ட்ரான பொருள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சில பேர் சொல்லுவாங்க உருளைக்கிழங்கு சேருங்க அப்படின்னு, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நார்மலாகவே செஞ்சாலும் அருமையாக வரும். ஏன்னா உளுந்து டைமிங் மட்டும் பார்த்துங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.